வந்துட்டேன். இன்றைக்கி வந்து ஓணம், சரியா? என் கேரளத்து மக்கள் அனைவருக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்கள். ஓகே, ஃபேமிலியாக இருங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நான் ஆற்றுக்கு வந்துட்டேன். ஏன்னா குற்றாலத்தில் சரியான கூட்டம். இன்றைக்கி லீவ் நாளா, எங்கேயுமே விடலை. அதனால நான் ஆற்றுக்கு வந்துட்டேன். நம்ம இடம் நம்ம ஆறு தானே காத்தடிக்கிறாங்க. ஓகே, இன்னொரு விஷயம், இங்கே இருக்கிற கோயிலை காட்டுங்கன்னு சொன்னீங்க. நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாரி. அதனால் கோயில் நிறைய அடைச்சிட்டாங்க. கண்டிப்பாக குமாரக்கோயிலை காட்டுறேன். குமாரக்கோயிலை காட்டுறேன், சுற்றி இருக்கிற அந்த லொக்கேஷனையும் காட்டுறேன், சரியா? நம்ம முருகர் எங்கே இருந்தாலும் அங்கே வந்து அழகான இடங்கள் நிறையா இருக்கும். அவர் அப்படி தான் சூஸ் பண்ணி உட்காந்துருக்காங்க, சரியா? நம்மளையும் நல்லா வச்சுக்கிறதுக்காக நான் காட்டுறேன். இங்கே வந்து கோயில் அந்த பக்கம் இருக்குது. கோயிலுக்கு இந்த பக்கம் வந்து ஒரு சித்தர் இருக்காங்க. அந்த கோயிலுக்கு தான் நான் அடிக்கடி வருவேன், சரியா? அந்த கோயில் தெரிஞ்சு பாருங்கள், பின்னாடி ஒரு கூரை மாதிரி போட்டிருக்கா. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஆறு ஓடுது, சரியா? ஓகே, தனியாக இருக்கும்னு ஃபீல் பண்ணால் இங்கே வந்தால் யாரோ கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அதுக்காக நீங்கள் வந்துடுவேன், சரியா? என்னோடய பாசிட்டிவ் வைப்பு இந்த இடம் தான். ஓகே, எப்படி தண்ணி எப்படி போகுது? சூப்பராக போகுதா? சரி, ஓகே. ஓணம் செலிப்ரேஷன் என்ஜாய் பண்ணுங்கள். ஃபெஸ்டிவல் கரெக்டாக.